எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயை வந்து நம்ம அடுப்பில் வச்சுட்டோம். நம்ம ஒரு எண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிக்கிறோம். கடுகு உளுந்தம் பருப்பு 2 ஸ்பூனு பொரிட்டோம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், கட் பண்ணி வச்ச சேனக்கிழங்கு வந்து நம்ம அதில் சேர்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம வந்து இதில் வந்து தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கிறோம். சேனக்கிழங்குக்கு தேவையான சால்ட்டு நம்ம வறுக்கிறதுக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்தாச்சு. இது நல்லா வந்து வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து மஞ்சத்தூள் வந்து இதில் வந்து போட்டுடலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுறோம். நல்லா கலர் எடுத்துக்கிறோம். மிளகாத்தூள் வந்து 1/2 ஸ்பூன் போடுறோம். இது நல்லா கலர் விட்டுக்கிறோம். இதுக்கு வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் இதுக்கு வந்து எண்ணெய் வந்து இந்த சேனக்கிழங்கு வறுக்கிறதுக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் நிறையா விட்டுக்கணும். இது வந்து நல்லா சிம்மில் வச்சு நல்லா வேகட்டும். சேனக்கிழங்கு பாருங்கள் நல்லா ஃப்ரை ஆகுது. நம்ம சிம்மில் வச்சு வந்து ஃப்ரை பண்ணணும். நல்லா அப்பப்போ வந்து நம்ம வந்து திருப்பி போட்டுக்கணும். பாருங்கள், சேனக்கிழங்கு வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனக்கிழங்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஈஸியான மெத்தடு. இது வந்து சாம்பார் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு, தயிர் சாதம், வெரைட்டி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம், புளி சாதம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.